ஹலோ கைஸ், நம்ம காலப்பட்டி டு சிட்ரா ஜாயின் ஆகிற இடத்துல கோயம்புத்தூரில் ஒரு ஷவர்மா ட்ரக் நிற்குது. அது ஏதோ இஸ்தான்புல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. சூப்பரான ஷவர்மா அங்கே நான் வாங்கி சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. அவங்க அங்கே ஆல்ஃபாம் சொல்லியிருந்தாங்க. அது நான் வாழ்க்கையில் சீரியஸாக அதெல்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட தம்பிலாம் சாப்பிடுவாங்க, பட் நான் ட்ரை பண்ணதில்லை. நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இட்ஸ் வெரி நைஸ் வித் பிங்க் கலர் மயோ. அண்ட் தென் அவங்க பிளேட் ஷவர்மா கொடுத்தாங்க. அது தட் ஆல்சோ இட்ஸ் வெரி நைஸ். சீரியஸாக நான் அதுக்கு 10 out of 10 கொடுப்பேன். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஷவர்மா. அண்ட் தென் பிளேட் ஷவர்மா, ஆல்ஃபாம், இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. லிட்ரலி என்னோட பேரண்ட்ஸ், என் தம்பி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நான் நைட் ஒரு 9:30 போல் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு மெஹந்தி ஒர்க் இருந்துச்சு, முடிச்சுட்டு இது வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட லொக்கேஷன் காலப்பட்டி டு சிட்ரா கனெக்ட் ஆகிற இடத்துல மெயின்லேயே இருக்கும். 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூஸ் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.